Hello viewers, welcome to Mukki's vlog. இன்னைக்கு நம்ம நெத்திலி கருவாடு ஃப்ரை ரொம்ப சிம்பிளா எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா நீங்க வாங்கிட்டு வந்த இந்த ட்ரை நெத்திலி என்ன பண்ணனும்னா தலையை மட்டும் நம்ம பிரிச்சிர போறோம். பிரிச்சிட்டு இந்த கருப்பா இருக்கு பாத்தீங்களா உள்ள அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்க போறோம். வாலும் வேணா கொஞ்சமா நீங்க கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஆஞ்சு க்ளீன் பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ பாத்தீங்கன்னா சுடு தண்ணி நல்லா வெதவெதப்பா சுடு தண்ணி வந்து காய்ச்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் இது எல்லாமே வந்து இதில் ஆட் பண்ணி ஒரு 15 minutes ஊற போட்டிருக்கேங்க. ஸோ தட் இந்த மண் டர்ட் எல்லாம் மேலே வந்து நின்றுடும். இப்போ இது நல்லா வந்து நம்ம தண்ணி மாற்றி வேறு பாத்திரத்துக்கு மாற்றி ஒரு 4 to 5 times நல்லா அலச போகிறோங்க. அலசிட்டு நம்ம கொண்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெத்திலியை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்தாச்சுங்க. நான் 4 to 5 times கொஞ்சம் சொன்னேங்க இனிஷியலாக, பட் ஆனால் கொஞ்சம் நிறையவே எடுத்தது. அதுவும் கொஞ்சம் சின்ன நெத்திலினால கொஞ்சம் பொறுமையாக தான் வாஷ் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஸோ வேஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு 8 times வாஷ் பண்ணுங்க பாத்திரம் மாற்றி. ஸோ நீங்கள் எடுத்து வச்சுருக்கேன் ஃபில்டர் பண்ணி தண்ணியெலாம் இல்லாமல். தேவையான அளவு உப்புங்க. ஸோ ஆல்ரெடி நெத்திலியில் உப்பு இருக்குன்றதுனால இது கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிப்போம். வேணும்னா நம்ம அப்புறமா கூட ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு 1/4 teaspoon வச்சுருக்கேங்க. ப்ளைன் மிளகாத்தூள் வந்து ஒரு 1/2 teaspoon. அப்புறமா வந்து இது குழம்பு மிளகாத்தூள் தனியாகவும் காஞ்ச மிளகாவும் அரைச்சது 1 teaspoon நல்லா ஃபுல்லாக எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோங்க. இவ்வளோதாங்க நம்ம ப்ராசஸ் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. இப்போ இது அப்படியே நம்ம தவாலையோ கடாயிலையோ நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டு ரொம்ப ஜென்டலாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோங்க. இறக்கும் போது கருவேப்பிலை போகும். இதுலேயும் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வேணுன்றவங்க ஆட் பண்ணிக்கலாம், வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ மசாலாஸ் மட்டும் எல்லா சைடும் வர மாதிரி போட்டுட்டு கடாயில் எண்ணெய் விட்டு நம்ம இதை ஆட் பண்ணிடலாங்க. கடாய் வச்சு நல்லா சூடாகிடுச்சுங்க. கடலெண்ணெய் விட்டுக்கிறேன். தேவைப்படுறப்ப நீங்கள் அப்புறம் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம மசாலா போட்டு வச்ச நெத்திலிஸ் இவ்வளோதாங்க. ரெடி ஆகிற வரைக்கும் நம்ம அப்பப்போ வந்து கிளறி விட வேண்டியதுதான். உங்களுக்கு கொஞ்சம் மஞ்சி டைப்பில் வேணும்னா நம்ம கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துடலாம், இல்லை நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா லேட்டாக எடுக்கலாம். போட்டு ஸ்டேர் பண்ணி விட்டுடலாங்க. உப்பு காரம் நம்ம அப்புறமா கூட செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம் வேணும்னா. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணுங்க. அப்போ தான் கடாயோடு ஒட்டாமல் வரும். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்ப்போங்க. இதோட ஸ்க்ரம்டியஸ் நெத்திலி ஃப்ரை ரெடி ஆகிடுச்சுங்க. லோ ஃப்ளேம்லேயே ஒரு 10 minutes போட்டதில் சூப்பராக ஆகிடுச்சு. இந்த பதம் வந்து ரொம்ப கிறிஸ்பியும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டும் இல்லாமல் மைல்டாக யார் வேணாலும் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. ஸோ வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது நிறைய மெத்தட்ஸில் பண்ணுவாங்கங்க. குழம்புல போடுறது, தொக்கு மாதிரி தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பண்ணுறது எல்லாம் இருக்குது. பட் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோங்க. என்ஜாய் த ரெசிபி. டேக் கேர் அண்ட் பை நவ்.